Hey all, the most awaited, exciting and adventurous bike trip நாங்கள் இப்போ போனதை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ we started from Bangalore to Wayanad. On the wayல first visit பண்ணது most beautiful temple in Karnataka, ஸ்ரீரங்கப்பட்னான்னு சொல்லிட்டு ஒரு விஷ்ணு டெம்பிள். ஸோ ஃபஸ்ட்டு அந்த டெம்பிள் பார்த்துட்டு and then கபினி பேக்வாட்டர் பார்த்துட்டு then we started right towards Wayanad. கேரளா இஸ் ஆல்வேஸ் வெல்கமிங் ஆஸ் வி ஆல் நோ வித் இட்ஸ் பியூட்டிஃபுல் நேச்சர் அண்ட் கிளைமேட். நாங்கள் உள்ளே என்ட்ரானதுமே பயங்கர மழை. ஸோ அங்கங்கே பிரேக் எடுத்து ரொம்ப வெயிட் பண்ணி தான் போனோம். தட் வாஸ் ஒர்த் இட். ஸோ எனக்கு கேரளா என்ட்ரானதுமே ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு அந்த ஸ்நாக்ஸ் வந்துட்டு பழம்புரி தான். ஸோ என்ன தான் நம்ம எல்லா இடத்துலையும் பழம்புரி சாப்பிட்டாலும் அங்கே போய் சாப்பிட்றது டிஃப்ரெண்ட் தானே. ஸோ நாங்கள் லக்கிலி போன ஃபர்ஸ்ட் டீ ஷாப்லேயே அது கிடச்சிது. ஸோ அதை சாப்பிட்டுட்டு தான் தென் வி வென்ட் டு ரெசார்ட். இங்கே நாங்கள் ஸ்டே பண்ண ரெசார்ட் வந்துட்டு வயநாட் விஸ்லிங் வுட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர்ப் ரெசார்ட். வி ஹேவ் டு தேங்க் தினேஷ் அண்ணா ஃபார் ஃபைண்டிங் சச் அ பியூட்டிஃபுல் ரெசார்ட் இன் வயநாட். நாங்கள் ரீச் ஆகுறதுக்கே நைட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஸ்விம்மிங் பூல் போக முடியாதுன்னு நினச்சோம். பட் லக்கிலி 8:30 வரைக்கும் ஓப்பன்னு சொன்னாங்க. ஸோ போன உடனே குதிச்சது ஸ்விம்மிங் பூல் தான். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வி ஹேட் கிரேட் டைம் இந்த ஸ்விம்மிங் பூல். ரெசார்ட்டோட ஆம்பியன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. கிட்ஸுக்கு ப்ளே ஏரியா அண்ட் கேம்ப் ஃபயர், ஆல்சோ ஸ்விம்மிங் பூல் இந்த மாதிரி நிறைய இருந்தது. ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்பாட். நம்ம வெளியே போகிறதுக்கு முன்னாடி இங்கேயே நிறையா ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் நாங்கள் போன பிளேஸ் வந்துட்டு மார்னிங் ஆஃப் ரோட் ஜீப் சஃபாரி. ஸோ வயநாட் கிளாஸ் வாக் போகலான்னு சொல்லிட்டு போனோம். என்னால் வீடியோவே எடுக்க முடியல. அந்த ரோட் வந்துட்டு அவ்வளோ டெரிபிளாக இருந்தது. ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ஆஃப் ரோட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருந்தது போகிறது. கிளாஸ் பிரிட்ஜில் வாக் போனது ஃபஸ்ட் எதுவும் தெரியல. அதுக்கப்புறமா மேலே இருந்து கீழே வியூ பார்க்கும்போது பயங்கர த்ரில்லிங்காக இருந்தது. அண்ட் தென் சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ் போனோம். அந்த வாட்டர் ஃபால்ஸ் பொறுத்தவரை 500 பீப்புளுக்கு மேலே உள்ள அலௌட் இல்லை. லக்கிலி வி காட் டிக்கெட்ஸ். ரொம்ப தூரம் நடந்து போயிட்டே இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் உள்ளே போனதுக்கப்புறமா அந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்ததுக்கப்புறம் இட் வாஸ் பிரெத் டேக்கிங் வாட்டர் ஃபால்ஸ். கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக போயிருந்தா கண்டிப்பாக குளிச்சிருந்துருக்கலாம். ட்ரெஸ் எதுவும் எடுக்காததுனால அங்கே குளிக்க முடியல. பட் என்னோட ஹஸ்பண்ட் அண்ட் அண்ணா 2 பேரும் வந்துட்டு பாத். இந்த ட்ரிப்பில் வந்துட்டு இந்த ஃபால்ஸ் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நம்ம எந்த ஸ்டேட்க்கு போனாலுமே அங்கே இருக்கிற ஸ்பெஷல் ஃபுட் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். கேரளாங்கும் போது இட்ஸ் மோர் ஸ்பெஷல். வீட்டில் வந்து புட்டு, கொண்டக்கடலை, பழம்பொரி இது எல்லாமே அடிக்கடி செய்வேன். அண்ட் ஓணம் சத்யா ரொம்பவே பிடிக்கும். நான் ஆல்ரெடி ஈசிஆரில் தலശ്ശേரின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் பற்றி நான் ரிவ்யூஸ் போட்டிருந்தேன். ஸோ அங்கே அடிக்கடி போவோம். ஸ்நாக்ஸ் அண்ட் ஃபுட் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சேம் டேஸ்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் இந்த ஹோட்டலுக்கும் நாங்கள் வந்தோம். எப்போவுமே நான் அந்த ஃபுல் மீல்ஸுக்கு, அந்த வெஜிடேரியன் ஃபுல் மீல்ஸ்க்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். அன்லக்கிலி அன்னைக்கு ஃபுல் மீல்ஸ் வந்துட்டு நிறைய கிடைக்கல. ஏன்னா ஆல்ரெடி புக் ஆகிடுச்சு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனதுனால ஒரே ஒரு ஃபுல் மீல்ஸ் மட்டும் கிடச்சிது. ஸோ அதை வாங்கிட்டு அங்கே இருக்கிற ஸ்பெஷல் கேரளா பிரியாணி அண்ட் மீன் பொழிச்சது, மற்ற சைட் டிஷ் எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். அண்ட் ஃபைனலி மில்க் கேக்குன்னு ஒரு டெசர்ட் இருந்தது. எனக்கு பர்சனலி அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே சாப்பிட்டதுக்கு அப்புறமா நேராக மசினகுடி கிளம்பியாச்சு. ஸோ மசினகுடி ட்ரிப்பை பற்றி நான் இன்னுமே கொஞ்சம் பேசணும். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு அதை கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவல் த்ரில் வந்துட்டு அங்கே தான் ஸ்டார்ட்டே ஆச்சுன்னு சொல்லணும். ஐ see you all in next video.